கோயம்புத்தூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பின் பரப்புகள் 4723 கிலோமீட்டர் ஸ்கொயர் மற்றும் 4663 கிலோமீட்டர் ஸ்கொயர் ஆகும். எனில் இவ்விரு மாவட்டத்திற்கு இடையே உள்ள வித்தியாசத்தை ஏரில் குறிப்பிடுக. இரு மாவட்டத்தோட பரப்பளவுகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம்: கோயம்புத்தூர் 4723, புதுக்கோட்டை 4663, ரெண்டையும் கழிச்சுட்டா 60 கிலோமீட்டர் ஸ்கொயர்னு கிடைக்கும். இந்த கிலோமீட்டர் ஸ்கொயரை நம்ம ஏரா மாத்தணும். 1 கிலோமீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது 10,000 ஏர். அப்போ 60 நம்ம 10,000ஆல பெருக்குனா நமக்கு விடை கிடைச்சிரும். 60 × 10,000 6 லட்சம் ஏர். அப்ப இரு மாவட்டத்தோட பரப்பளவுகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் 6 லட்சம் ஏர். இது ஆப்ஷன் B ல இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க.